Hi friends, welcome to Santhiya's kitchen. இப்போ பாத்தீங்கன்னாங்க தீபாவளிக்கு ஸ்வீட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கடையில தாங்க வாங்கிட்டேன் எல்லாமே. ஏன்னா கொஞ்சம் ஃபீவரா இருந்தது 2 நாளா நான் எதுவுமே பண்ணல. எனக்கு அது ஒரு மாதிரியா இருந்ததுங்க பண்ணாதது. அதனால சரி நம்ம ஏதாச்சும் பண்ணலாம். எங்க வீட்டுக்காரருக்கு பாத்தீங்கன்னா ரவா லட்டு பிடிக்குங்க. அதனால ரவா லட்டாச்சும் நம்ம கையால பண்ணிடுவோம் அப்படின்ட்டு திடீர்னு பண்ணிட்டு இருந்தேன். இப்போ டைம் பாத்தீங்கன்னா மணி 8:30 ஆயிடுச்சுங்க. முறுக்கு அதிரசம் இதெல்லாம் வீட்டுல பண்ணுவோங்க, குலோப் ஜாமுன்லாம். இந்த தடவை பாத்தீங்கன்னா ஃபீவர்னால எதுவுமே பண்ணலைங்க. சரி திடீர்னு வந்து ரவா லட்டு பண்ணிடலாம். இது பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸிங்க. எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 நிமிஷத்துல முடிச்சிடலாங்க. இப்பதான் ஸ்டார்டிங்ல எதனா ஸ்வீட் செய்யணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இந்த ஸ்வீட் ஈஸியா செஞ்சிடலாங்க, டக்குன்னு செஞ்சிடலாங்க. தேங்காய், ரவை, நெய், முந்திரி இருந்தா போதுங்க. குயிக்கான ரவா லட்டு ரெடிங்க. நமக்கு வந்து நம்ம ஏதோ வீட்டுல நம்ம ஸ்வீட் செஞ்சன்ற ஒரு திருப்தி இருக்குங்க. ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. மேல பாத்தீங்கன்னா நம்ம பாதாம் வச்சுக்கலாம். பாதாம் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி வச்சுக்கலாம், பார்க்க அழகா இருக்கும். அருமையான ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல்